ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம 10 நிமிஷத்துல சப்பாத்தியும் அதுக்கு சைட் டிஷ்ஷும் செய்ய போறோம். சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சமைக்கவே தேவையில்லை. வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கோதுமை மாவு எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 1 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சுக்கலாம். சுடுதண்ணி பார்த்தீங்கன்னா வெகு வெகுன்னு இருக்கணும், ரொம்ப கொதிக்க கூடாது. அதை தேவையான அளவு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். பூரி மாவோட கொஞ்சம் லூஸா இருக்கணும். போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும், ரொம்ப பிணையிறது முக்கியம். பிசைஞ்சிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அது 2 நிமிஷத்துக்கு நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா 5 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதுல வெங்காயம் கட் பண்றது மட்டும்தான் வேலை. வெங்காயம் கட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் 2 தக்காளி அரிஞ்சு போட்டுடலாம். தேவையான அளவு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதுக்கு நான் வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்களா, அதுதான் நான் போடுறேன். நீங்க வர மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்ப நம்ம இதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போதும். போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டோம்னா நம்மளோட சப்பாத்தியோட சைட் டிஷ் ரெடி. இப்ப நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். ஊட்டி எடுத்துட்டு நம்ம உடனே தேய்ச்சிக்கலாம். தேவையான அளவு கோதுமை போட்டு நல்லா மெல்லிசா தேய்ச்சி எடுத்துக்கலாம். கல்ல போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற மாவெல்லாம் ஒரு தட்டு தட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மெல்லிசா நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சப்பாத்தி சுடுறப்ப ஃபர்ஸ்ட் நம்ம கல்ல போட்டோன்னு எண்ணெயை ஊற்றிடாதீங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி விட்டு சப்பாத்தியை லைட்டாக பபு பபுல எந்திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றிங்கன்னா சப்பாத்தி ஹார்டாக போயிடும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பபுவே வந்துருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஒரு சில பசங்க பச்சை வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம செஞ்சு வச்ச கலவையை உள்ள வச்சு சீஸ் மேலே வச்சு சுட்டு எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் அவங்க இதுதான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. நம்மளுக்கும் இதை சாப்பிட்டோம்னா நம்மளும் இதே தான் சாப்பிடுவோம். இன்னும் பெரியவங்க சாப்பிட்டா கொஞ்சம் தேவையில்லாத ஃபேட் சேர்ந்துக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்பாத்தியும் ரெடி, அதுக்கான சைட் டிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.